ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. இது உங்கள் சர்வசக்தி ரோட்டாவேட்டர்ஸ். இன்றைக்கி நம்ம 42 பிளேடு ஃப்ளாக்ஷிப் மாடல் வாழைப்பாடிக்கு டெலிவரி கொடுத்துருக்கோம். நம்ம பழைய கஸ்டமர் சொல்லி இந்த விவசாயி வந்து வாங்கிட்டு போயிருக்காருங்க. ஃபுல் ஆரஞ்சு கலரு, பிக் டாப்லிங், பின்னாடி சர்வசக்தி லோகோ பிளேட்டோட ரெடி பண்ணி வாங்கிட்டு போயிருக்காருங்க. இது எபாக்சி பெயிண்ட் அப்படிங்கிறனால உங்களுக்கு சேர்த்து உழவுலையும் வந்து பெயிண்ட் வந்து தரமாக இருக்கும். கம்பெனி சைட்லேருந்து ஆட்டோ அரேஞ்ச் பண்ணிக்கலாம் நண்பா. 92,500. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திடுங்க. தேங்க்யூ.